Hello friends, welcome to Sandy's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மலாய் சிக்கன் கபாப். அதுக்கு சிக்கன், கர்ட், சாட் மசாலா, இலாச்சி பவுடர், ஏலக்காய் பவுடர் அப்படின்னா இது வந்து க்ரீம் கர்ட். இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து நான் வீட்டிலையே பால்லேருந்து பாலேடு எடுத்து சேர்த்து வச்சு இப்போ மிக்சியில் ஒரு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது, அந்த மில்கெல்லாம் ஆட் பண்ணதால் வாட்டரை ஆட் பண்ணாமல் தான் நான் இதை கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சால்ட், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பர் இருந்தால் ஒயிட் பெப்பரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இப்போ கர்ட் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பிளாக் பெப்பர் லைட்டாக ஆட் பண்ண போதும். நெக்ஸ்ட்டு இலாச்சி பவுடர் போடுறோம். அப்புறம் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். சீஸ் இருந்தால் சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 கியூப்ஸ் எடுத்து. என்கிட்ட இல்லை, நான் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணுறேன், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சால்ட், அப்புறம் இப்போ சாட் மசாலா ஆட் பண்ணுறேன். இப்போது 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். இப்போ ஃபைனலாக க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் இப்போ கொஞ்சமாக மைதா ஆட் பண்ண போகிறேன். சும்மா ஒரு 1 ஸ்பூன் இருந்தால் போதும். அது ஒரு கிரிப்னஸ் காக்காது. மைதா, கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளவர் வேண்டாம். மைதா ஆட் பண்ணாலே போதும் உங்களுக்கு. மைதா ஒரு கார்ன்ஃப்ளவர். லைட் ஸ்மெல்லுக்காக கொஞ்சமாக வாசனையாக இருக்கிறதுக்காக கஸ்தூரி மேத்தி போடுறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட போகிறேன். ஒரு 5 to 6 hours. ஈவினிங் தான் இதை செய்ய போகிறேங்க. நல்லா இதெல்லாம் மலாய் அந்த க்ரீம் எல்லாம் நல்லா ஊறுனா வந்து நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து பாலேடு இருந்தது. நீங்கள் வேணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் கிடைச்சா போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலேருந்து செய்ய முடியலன்னா க்ரீமை சேர்த்து வச்சு பாலேடை. சீஸ் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். டயட்டில் இருந்தால் வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சீஸ் ஆட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இப்போது மலாய் சிக்கன் செய்யறதுக்கு ஓவன் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 20 to 25 minutes வச்சா ரெடி ஆகிடும். இப்போ ப்ரீஹீட் ஆகட்டும். இப்போது இந்த ஸ்டிக்கில் வந்து நம்ம இந்த சிக்கன் மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை எல்லாம் ஃபுல்லாக உள்ளே விட்டுடலாம். இந்த பேம்பூ ஸ்டிக்கில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கபாபெல்லாம் வந்து இந்த பேம்பூ ஸ்டிக்கில் போட்டாச்சு. இதுக்கு மேலே லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும் சிக்கன் வந்து ஆயில் இல்லைன்னா. அதனால் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம், ஒரு 1 or 2 drops எல்லாம். இப்போ வச்சிடலாம் உள்ள. இப்போ இந்த கபாபை வெளியே எடுத்திருக்கேன். 10 minutes ஆகிடுச்சு, இன்னும் 10 minutes இருக்குது. இதை திருப்பி விட்டுறலாம். நான் இதோட ஒரு ஸ்ட்ரிப் வந்து ஷ்ரிம்ப் வச்சுருக்கேன் ஹஸ்பண்ட்காக. இப்போ ஃபைனலாக கபாப் ரெடி ஆயிடுச்சிங்க. ட்ரை பண்ணுங்கள். வேணால் மேலே நீங்கள் பட்டர் வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் எதுவும் யூஸ் பண்ணல, அப்படியே யூஸ் பண்ண போகிறேன், சாப்பிட போகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.